நம்ம பார்க்குறது ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் சர்வீஸ் தான் பார்க்குறோம். ஒரு லோக்கல் மேக்கு. ஸோ அதில் பார்த்தோன்னா இந்த மாதிரி கீஸ்லாம் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தோன்னா இந்த கெப்பாசிட்டரும் பார்த்தோன்னா பல்ஜே ஓப்பன் ஆயிடுச்சு. அப்புறம் ஐஜிபிடியில் பார்த்தீங்கன்னா 100K வந்து ரெசிஸ்டர் குவார்ட்டர் வாட்ஸ் போனோம். ஆனால் நம்மளால யாரோ ஒருத்தங்க சர்வீஸ் கொடுத்துருப்பாங்க போல. ஸோ அதனால் பார்த்தோன்னா அதில் ஜீரோ டெடர் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா யூனிட் ஆன் ஆகாமல் இருந்துச்சு. நான் என்னடா கம்ப்ளைண்ட் செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா அரெஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு எல்லா ஃபங்க்ஷன் கீஸும் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகுது. இந்த பட்டன்லாம் ஃபங்க்ஷன் ஆகாமல் டைமர் கூட ஃபங்க்ஷன் ஆகாமல் இருந்துச்சு. நம்ம டைமரும் ஃபங்க்ஷன் ஆகுது. ஃபுல் லோட் கெப்பாசிட்டியில் நம்ம லோடு இன்க்ரீஸ் பண்ணி பார்க்கலாம். கிரேவியில் இருக்குது, சாரி, மேனுவலில் வச்சுட்டு நமக்கு ஃபுல் லோடு எடுக்குது. வாட்டர் நல்லா பாயில் ஆகுது. ஸோ தட்ஸ் இட். யூனிட்டோட சர்வீஸ் வீடியோ முடிஞ்சிடுச்சு. ஸோ வாட்டர் நல்லா பாயில் ஆயிடுச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.